வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் நமக்கு ஏப்பம் எப்படி வருது, அது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏப்பம் என்பது இயல்பான விஷயமே. நாம் உணவு உண்ணும் பொழுது உணவுடன் காற்றையும் சேர்த்து விழுங்கி விடுகிறோம். அது வயிற்றில் சேர்ந்து விடுகிறது. அவசரமாக உண்ணும் போதும், பேசிக்கொண்டே உண்ணும் போதும், பரபரப்பாக உண்ணும் போதும் காற்றை விழுங்குகிறோம். அவ்வாறு வயிற்றுக்குள் காற்று சேர்கிறது, ஏப்பம் வெளிப்படுகிறது. பலர் கூடியிருக்கும் பொது இடங்களில் சத்தமாய் ஏப்பம் விடுவது மரியாதை அற்ற செயலாக கருதப்படுகிறது. ஆனால் நம் நாட்டில் ஏப்பம் விடுவதென்பது வயிறு நிறைய உணவு உண்டதை குறிக்கும் அறிகுறியாகவே பலர் எண்ணியிருக்கின்றனர். ஏப்பம் விடுதல் இயல்பான நிகழ்வுதான் என்றாலும் அடிக்கடி ஏப்பம் வர ஆரம்பித்தால் அது சம்பந்தப்பட்டவர்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துவதாக அமைந்துவிடும். அடிக்கடி கொழுப்பு நிறைந்த எண்ணெயில் பொரித்த உணவு உண்ணும் பொழுதும், காற்றடைத்த குளிர்பானங்களை அதிகமாக குடிப்பதும், மோசமான டயட் பின்பற்றுவது போன்ற காரணங்களால் ஏப்பம் ஏற்படுகிறது. புகைப்பிடிக்கும் பொழுதும், வெற்றிலை பாக்கு, புகையிலை, பான் மசாலா போடும் பொழுதும், காபி, பால், டீ, தண்ணீர் குடிக்கும் பொழுதும் தன்னை அறியாமலேயே காற்றை விழுங்கிவிடுகிறோம். இவ்வாறு உள்ளே செல்லும் காற்று பின்னர் ஏப்பமாக வெளியேற ஆரம்பிக்கிறது. காலிஃப்ளவர், பீன்ஸ் பயிர்கள் உள்பட வாயுகளை உற்பத்தி செய்யும் உணவுகளை இரவு நேரத்தில் சாப்பிடுவது ஏப்பம் ஏற்பட முக்கிய காரணமாக உள்ளது. பிறந்த குழந்தை தாய்ப்பால் குடிக்கும் பொழுது இதேபோல் காற்றையும் அதிகப்படியாக விழுங்கிவிடுவர். வயிற்றுக்குள் காற்று சேர்ந்து விட்டால் குழந்தைக்கும் சிரமத்தை ஏற்படுத்தும். அவ்வாறு வயிற்றில் சேர்ந்த காற்றை வெளியேற்ற குழந்தை தோளில் சாய்த்து கொண்டு முதுகில் தட்டுவது பாட்டிமார்களின் வழக்கமாக இன்றளவும் உள்ளது. ஒரு வகையில் இயற்கை நமக்கு கிடைத்திருக்கும் தற்காப்பு வழிதான் ஏப்பம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். உணவுப் பொருட்கள் உணவு குழாய் வழியாக வாயிலிருந்து வயிற்றுக்குள் செல்கின்றன. சுருங்கி விரியக்கூடிய தசை நார்களால் ஆன உணவு குழாய் நெஞ்சில் நடுப்பகுதியில் ஒரு குழாய் போல் அமைந்திருக்கிறது. இதன் அடிப்பகுதியில் உதர விதானத்தை கடந்து இரைப்பையின் ஆரம்ப பகுதியோடு இணைத்து கொள்கிறது. உணவு குழாயின் மேற்புறமும் கீழ்ப்புறமும் சுருக்கு தசையால் ஆன 2 கதவுகள் உள்ளன. மேற்புற கதவு நம் உணவை விழுங்கும் பொழுது அது மூச்சு குழாய்க்குள் செல்வதை தடுக்கிறது. கீழ்ப்புற கதவு இரைப்பையின் சுருக்கம் அமிலம் மேல் நோக்கி வந்து உணவு குழாய்க்குள் நுழைந்து விடாமல் தடுக்கிறது. இந்த கதவு உணவு குழாய்க்கும் இரைப்பைக்கும் இடையே எல்லையாக அமைந்துள்ளது. உணவுடன் விழுங்கிய காற்று குறைவானதாக இருந்தால் செரிக்கப்பட்ட உணவுடன் கலந்து சிறுகுடலுக்கு சென்றுவிடும். காற்றின் அளவு அதிகமானதால் பிரச்சனை ஏற்படுகிறது. அதாவது வயிறு உப்பிக்கொள்கிறது. இரைப்பையில் காற்றின் அழுத்தம் அதிகரிக்கும் நிலையில் அதை வெளியேற்ற வழி தேடுகிறது. அப்படி இரைப்பை தசைகள் மேல் நோக்கி தரும் அழுத்தம் தாங்க முடியாமல் உணவு குழாயின் கீழ்ப்புறம் கதவும் மேல்புறம் கதவும் திறந்து கொள்கிறது. இப்படி இரைப்பையின் இருக்கும் காற்று ஏப்பம் என்ற பெயரில் சத்தத்துடன் வாய்வழியே வெளியேற்றப்படுகிறது. இதுபோல் மேலும் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.